சேகர் பாபுவோட அரசியல் பின்னணி என்னங்க? ஒரு பெரிய படித்த மேதையா, ப்ரொஃபஷனலா, என்ன குவாலிஃபிகேஷன் அவர் வந்தார் நான் இப்ப சொல்ல விரும்பல. வாட் இஸ் ஹிஸ் பேக்ரவுண்ட், அவரோட கூட இருந்தவங்க யார், எந்த மாதிரி. நான் உங்களுக்கு இந்த சேகர் பாபு பற்றி ஒரு சம்பவம், நடந்த சம்பவத்தை சொல்றேன். நான் சட்டமன்றத்தில் உறுப்பினராக இருக்கிற நேரம், அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒருத்தர் கும்பிட தோன்றுகிறது, கூப்பிட தோன்றுகிறதுன்னு எல்லாம் மோசமாக பேசினார். அப்போ பேசினதுக்கு எதிராக நீங்கள் பார்த்தீங்கன்னா, கருணாநிதி அவர்களின் குடும்பத்தை இழிவாக பேசி சட்டமன்றத்தில் ஓடி வந்து மிக கேவலமான வார்த்தைகளை உபயோகப்படுத்தியவர் சேகர்பாபு. நான் சேகர்பாபு குவாலிட்டி என்னங்கிறத அங்கே பார்த்துருக்கேன். அவர் உபயோகப்படுத்தின வார்த்தையை கருணாநிதிக்கு எதிராக, அவர் குடும்பத்தினருக்கு எதிராக, பெண்களுக்கு எதிராக சேகர்பாபு பேசினதை நான் இங்கே சொல்ல முடியாது. அவ்வளவு மோசமான நபர் பேசினதை நீங்க எப்படி ரெஃபர் பண்றீங்கன்னு எனக்கு தெரியல. இஸ் நாட் ஒர்த்தி ஆஃப் அ பர்சன் பீயிங் டிஸ்கஸ்ட்.